Hi friends, welcome to our channel. இன்னைக்கான வீடியோல கீபோர்ட் ஸ்டாண்டை தான் அன்பாக்ஸ் பண்றோம். ஓகே வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். இந்த பாக்ஸ்க்குள்ள தான் நம்ம வாங்கி இருக்கிற கீபோர்ட் ஸ்டாண்ட் இருக்கு. ஓகே வாங்க அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்ஸில் தான் நம்மளோட கரன்சி கீபோர்ட் ஸ்டாண்ட் இருக்குது. ஓகே வாங்க அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாக்ஸுக்குள்ள என்னென்ன இருக்குன்னா பார்ப்போம். எடுத்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டோட ஒரு இது கரன்சி அப்படின்னு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இது வந்து தனித்தனியாக தான் கொடுப்பாங்க. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணணும். வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எடுக்க போகிறேன். ஓகே, மெயினான விஷயம் தந்துருக்காங்க. ஓகே நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா தந்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வச்சுருவோம். ஓகே, மேலே வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா தந்துருக்காங்க. அப்புறமே இது தந்துருக்காங்க. அதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா இதோட இதுதான் தந்திருக்காங்க. இப்போ நம்ம ஒன்றா செட் பண்ணணும். ஓகே நண்பர்களே, அவ்வளோ தந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 ஐட்டம் தந்திருக்காங்க. நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன். கடான்சின்னு ஒரு இது பார்த்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் தந்திருக்காங்க. ஸ்க்ரூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செட் பண்ணோன்னு ஒரு பேப்பரில் தந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தனித்தனியாக தான் தந்திருந்தாங்க. அது வந்து எல்லாமே நான் செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடான்சி இங்கே இருக்கா. ஓகே, கம்ப்ளீட் செட்டப் காமிக்கிறேன். நம்மளோட புது செட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெப்ரானிக் ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சாய்பாபா, அப்படியே வந்து ஒரு அழகான நைட் லேம்ப். இது வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் நம்ம வீடியோஸ்லாம் எடுக்கும்போது வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா புத்தா வச்சுருக்கும். அப்புறம் இன்னொரு ஸ்பீக்கர், மெயினான ஸ்பீக்கர் வந்து 2.1 ஸ்பீக்கர். மெயினான ஸ்பீக்கர் கீழே இருக்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விநாயகர், இங்கே ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், இங்கே வந்து ஒரு மிக்கி மவுஸ். அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பானை. அந்த பானைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் இருக்கா. அப்படியே இங்கெல்லாம் ஒரு லைட்டிங் செட்டப். ஓகே நண்பர்களே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ்அப்பாக வீடியோ எடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காகவே இந்த செட்டப் பண்ணியிருக்கோம். அதனால தான் கீபோர்ட் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தோம். இந்த ஹோம் தேட்டர், சாய்பாபா, நைட் லேம்ப் அதெல்லாம் வச்சுருந்தோம். இப்போ வந்து இந்த செட்டப் மாதிரி அப்படியே இந்த செட்டப்பில் கொண்டு வந்துட்டோம். நிறைய பேர் கீபோர்டை கிட்ட வைங்க, க்ளோஸ்அப்பில் எடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஓகே நண்பர்களே, இந்த செட்டப் மற்றும் இந்த கீபோர்ட் ஸ்டாண்ட் நல்லா இருக்கான்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கீபோர்ட் ஸ்டாண்ட் அமேசானில் வாங்கணும், கடான்சி கீபோர்ட் ஸ்டாண்ட். ஓகே நண்பர்களே, தேங்க்யூ. லெட்ஸ் யூ வாட்ச் another video.